Hi everyone, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல் மன்சட்டி which means mud pot. இன்றைக்கி நம்ம சேனலில் செய்ய போகிறது ரொம்ப கிறிஸ்பியான ஸ்பைசியான சிக்கன் 65. இந்த ரோட் சைட்லலாம் கிடைக்கும்ல டேஸ்டியாக கிறிஸ்பியாக அந்த மாதிரி நம்ம வீட்டில் சிக்கன் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம வீட்லேயே மசாலாலாம் அரைச்சி செய்ய போகிறோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சிக்கன் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம 65க்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 8 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணுறேன். அது கூடவே 4 காஷ்மீரி சில்லி நல்ல கலர் கொடுக்கும், அதனால் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் பெப்பர், 1 டீஸ்பூன் அளவுக்கு Cumin சீட்ஸ் ஜீரா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு Fenugreek சீட்ஸ், வெந்தயம் ஆட் பண்ணிங்கன்னா அந்த ஹீட் வந்துட்டு குறைக்கும். அதனால் இது வந்துட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப ஃபைன் பவுடராக வேணாம், இந்த மாதிரி இருந்தால் போதும். இது இப்போ சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுட்டு அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளவும் 65 வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக வரும். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மைதா, சிக்கன் மேலே நல்லா கோட் ஆகும் இந்த மசாலா மைதா ஆட் பண்ணிங்கன்னா. அது கூட கட் பண்ணி வச்சு கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணுறேன், ஏன்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். புதினாவும் ஆட் பண்ணுறேன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே கறி லீவ்ஸ் வந்துட்டு நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த மசாலா வந்துட்டு இது கூடவே ஆட் பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இல்லைன்னா சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது கூடவே ஒரு 1/2 கப் அளவுக்கு நான் கர்ட் ஆட் பண்ணுறேன், ஃப்ரெஷ் கர்ட் ஆட் பண்ணிங்கன்னா சிக்கன் வந்துட்டு நல்லா டெண்டராக இருக்கும். அதனால் நான் கர்ட் ஆட் பண்ணியிருக்கேன். கர்ட் இல்லைன்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். இது வந்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நம்மளுக்கு பேஸ்ட் எப்படி வருதுன்னு தெரியும். லாஸ்ட்டில் தண்ணி பத்தலைன்னா நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கூட ப்ரெஸ் பண்ணுங்கள், பிகாஸ் இட் மீன்ஸ் a lot to me. பாருங்கள், மசாலாவுக்கு தண்ணி பத்தலை, நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ப்ளீஸ் டோன்ட் ஃபர்கெட் டு காமெண்ட் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா. பாருங்கள், மசாலா வந்துட்டு நான் இந்த அளவுக்கு திக்காக மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் 1 kg நான் சிக்கன் ஆட் பண்ணுறேன். இது வித் ஸ்கின். நான் வந்துட்டு மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதான் கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் எல்லா சைடுமே நல்லா கோட் ஆகும். உங்களுக்கு எந்த சிக்கன் டிஷ் ரொம்ப பிடிக்குங்கிறத மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு சிக்கன் 65 ரொம்ப பிடிக்கும். அண்ட் இந்த கொரியன் சிக்கன் வரோம்ல அது ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், சிக்கன் வந்துட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது செட் ஆகிறதுக்கு ஒரு 1 hour நம்ம சைடில் எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் அந்த உப்பு காரம் எல்லாம் வந்துட்டு சிக்கனில் நல்லா இருக்கும். இது செட் ஆனதுக்கப்புறம் எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் சுடுறதுக்கு எண்ணெய் வச்சுட்டேன். எண்ணெய் வந்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன் நான். இப்போ சிக்கன் வந்துட்டு நம்ம இதில் ஒரு பீஸாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா சிக்கன் வந்துட்டு மேலே தீஞ்சிடும் அண்ட் உள்ளே வந்துட்டு வேகாது. அதே டைமில் நம்மளுக்கு கிறிஸ்பியாக கிடைக்காது. ஸோ மீடியம் ஹீட்டில் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. சிக்கன் வந்துட்டு போட்ட உடனே மிக்ஸ் பண்ணாதீங்க, அந்த மசாலா வந்துட்டு ஃபுல்லாக ஒட்டிடும். போட்டுட்டு ஒரு 2 minutes அப்படியே குக் ஆக விட்டுருங்க. 2 minutesஸாக நல்லா குக் ஆகிடுச்சு. மேலே மசாலா வந்துட்டு கோட் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி எல்லா சைடும் மிக்ஸ் பண்ணி ஒரு 7 to 8 minutes இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா 65 ரெடி ஆகிடும். பாருங்கள், 65 சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம ஆயிலேருந்து எடுத்துடலாம். ஆயிலேருந்து எடுக்கக்குள்ளே பெருசாக ஏதாச்சும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்லிப் ஆகி மறுபடியும் சிக்கன் பீசஸ் ஆயிலே விழுந்துடும். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான டிட்டோ இந்த ரோட் சைடில் கிடைக்கும்ல அதே மாதிரி 65 வீட்டில் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம். Until then, take care and please don't forget to like, share and subscribe.